ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை விசிட் பண்ணுறீங்களா? சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பக்கத்திலே வரக்கூடிய ஆல் அப்படிங்கிற நோட்டிஃபிகேஷனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சளி, இருமல், தொண்டை கரகரப்பு இந்த பிரச்சனைலாம் இருந்துச்சு அப்படின்னா உடனே எப்படி சரி பண்ணலாம், அதாவது ரொம்ப எஃபெக்டிவாக இல்லாமல் மெடிசன்ஸ் நம்ம எதுவும் எடுத்துக்காமல் இயற்கையாகவே நம்ம எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இப்போ குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, நம்மளாக இருந்தாலும் சரிங்க, நமக்கு சளி வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ கொரோனா சீசன் வேறையா, ஸோ நம்ம எந்த டாக்டர் கூடயும் ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாது, நமக்கே ஒரு பயமாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம வீட்டிலே இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா உடனே சரியாயிரும். ஸோ அதை வாங்க எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பார்க்கலாம். வேறு ஒன்றும் இல்லைங்க. ஸோ நார்மலாக பார்த்திங்க அப்படின்னா தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பெரிய டம்ளரில் நம்ம தண்ணி எடுத்துக்கலாங்க. ஸோ அதை கொதிக்க வச்சுட்டு அது கூட நம்ம ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு பொருளுங்க. இது கூட பார்த்திங்க அப்படின்னா மிளகு ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு பார்த்திங்க அப்படின்னா நாட்டு மிளகாய் இருந்ததுன்னா ரொம்ப நல்லது. அதை கொஞ்சம் நச்சு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சுக்கு, அதாவது இஞ்சி இருந்தது அப்படின்னா இஞ்சியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா இஞ்சி காய வைக்கிறதாங்க சுக்கு. எங்கள் ஊரில் சுக்கு சேர்த்துக்கோங்க. இது கூட பார்த்திங்க அப்படின்னா வெத்தலைங்க. வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு வெத்தலை கிடைக்கலன்னா துளசி கூட சேர்த்துக்கோங்க. துளசி அப்படி இல்லை அப்படின்னா கற்பூரவள்ளி இலை, ஸோ அது மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் தூள் சேர்த்துக்கோங்க. தூள் சேர்த்ததுக்கப்புறம் இது எல்லாமே நல்லா கொஞ்சம் நேரம் கொதிக்கணும். அதாவது நம்ம ஒரு டம்ளர் நம்ம தண்ணி எடுத்துருக்கோம். ஸோ அந்த தண்ணி கொதிக்க கொதிக்க அது 3/4 டம்ளராக இருந்தது அப்படின்னா ஓகேங்க. ஸோ உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டாம். நல்லா கொதிக்கட்டும். இந்த வெத்தலை இந்த எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா மிளகு, ஜீரகம் எல்லாமே நல்லா வெந்து அதோட சாயங்கள் இறங்குற அளவுக்கு நம்ம அதை கொதிக்க வச்சுக்கலாம். இது பெரியவங்க மட்டும் கிடையாதுங்க. ஸோ குழந்தைங்களுக்கும் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அது கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் அப்படி இல்லைனா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனா கூட ஹனி கூட கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் இனிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைங்க டக்குன்னு சாப்பிட்ருவாங்க. கொஞ்சம் கஷாயமாக நம்ம செஞ்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. அப்படிங்கிறதுனால குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, பெரியவங்களாக இருந்தாலும் சரி, இப்போ லேடிஸ் அப்படின்னா நம்ம அடிக்கடி தலை குளிக்க வேண்டிய ஸ்டேஜில் இருப்போம். ஸோ அந்த டைமிங்கில் பார்த்திங்கன்னா லைட்டாக நமக்கு தொண்டை கரகரப்பு இருந்தது அப்படின்னா உடனே இதை செஞ்சு சாப்பிட்ருங்க. இப்போ நீங்கள் நைட் சாப்பிட்றீங்க அப்படின்னா காலையிலே பார்த்திங்க அப்படின்னா மோஷன் போகும்போது குழந்தைங்களுக்காக இருந்தாலும் சரி, பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட சளியாக இருந்தாலும் சரிங்க, அது நுரையீரல் சளி, மார்பு சளி, வறட்டு இருமல் பார்த்திங்கன்னா சில பேர் கொக்கு கொக்குன்னு இருமிட்டே இருப்பாங்க. அவங்க எல்லாம் இதை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மோஷன் போகும்போது எல்லா சளியுமே பார்த்திங்க அப்படின்னா கிளியர் ஆகி உங்களுக்கு மோஷன்லேயே வெளியாயிருங்க. இப்போ கொதிச்சிருச்சுங்க. கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதை வடிகட்டி நம்ம வச்சுக்கலாம். ஸோ குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது எப்போ பார்த்திங்கனாலும் கொஞ்சம் லேசான சூடுலேயே கொடுங்க. அதிகமான சூட்டில் கொடுக்க வேணாம். அப்படி சூடு இல்லாமலும் நம்ம கொடுக்க வேண்டாங்க. ஸோ இந்த லேசான சூட்லேயே நீங்கள் கொடுங்க. ஸோ நல்லாயிருக்கும். எல்லா வகையான சளி, இருமல் எல்லாத்துக்குமே நமக்கு கேட்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு தீர்வுங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பதில்களை என் கூட